ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மிஸ்டர் யூடியூபர் தமிழ். ஈவினிங் டைமில் பானிபூரி சாப்பிட போன கடை தான் பட்டியாலா ஹவுஸ். இந்த கடையோட லொக்கேஷன் கராமாவில் இருக்குது. இந்த கடையில் என்ன ஸ்பெஷல்னால் அன்லிமிட்டெட் பானிபூரி தராங்க, அதுவும் 12 தரத்துக்கு. நானும் என் ஃப்ரெண்டு போட்டி போட்டு சாப்பிட்டோம், கணக்கில்லாமல் சாப்பிட்டோம், என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நீங்கள் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லா வகையான சாட் ஐட்டம்ஸ் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். 50 half it.